ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரூபா கிச்சன். இன்றைக்கி நம்ம வெயிட் லாஸோட டே 27 இருக்கும். ஸோ இன்றைக்கி என்னுடைய ரொட்டீன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மார்னிங் எழுந்த உடனே பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சாப்பிட்டுருந்தேன். ஸோ சாப்பிட்டுட்டு உடனே வந்து தண்ணி குடிக்கக்கூடாது. ஸோ அதனால் நான் வந்து டெரஸ் வந்துட்டேன். டெரஸில் வந்து ஒரு 1/2 hour வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா கீழே போயிட்டு நல்லா சுட தண்ணியோ இல்லைனா வந்து பச்சை தண்ணியோ நம்ம வந்து குடிச்சிக்கலாம். என்னுடைய மாடி தோட்டத்தில் இன்றைக்கி கொஞ்சமான காய்கறிகள்லாம் எனக்கு வந்து கிடச்சிது. ஸோ அதை தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது பண்ணி முடிச்சுட்டு நம்ம கீழே போயிட்டு நம்மளுடைய ரொட்டீனை வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். தக்காளி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஃபுல்லி ஆர்கானிக். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஒரு 2 தக்காளி போடுற இடத்துல வந்து ஒரு தக்காளி போட்டாலே போதும், நல்ல புளிப்பாக இருக்கும். ஸோ அதான் வந்து நாட்டு தக்காளின்றது. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து எடுத்திருந்தேன். 1/2 மூடி தேங்காயில் கொஞ்சமாக வெதுன்னு தண்ணி ஊற்றி ஒரு ஏலக்காய் போட்டு அடித்து அதை வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எடுத்திருந்தேன். தேங்காய் பால்லாம் குடிக்கிற அன்றைக்கி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். பசி வந்துட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் இருக்காது. ஸோ இது வந்து எனக்கு பழகிடுச்சு. மதியம் இன்றைக்கி வந்துட்டு மீன் குழம்பு அண்ட் மீன் ஃப்ரை வந்து ரெடி பண்ண போகிறேன். குழம்புலே வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்துட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். வெஜிடபிள்ஸ் வந்துட்டு எடுக்கலாம் இல்லையா, அதுக்காக கத்திரிக்காய் வந்துட்டு குழம்புலே வந்து போட்டுட்டேன். அதை வந்துட்டு சாப்பிடும்போது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மற்றபடி குழம்புலாம் வந்து ஒன்றும் டேஸ்ட் வந்து மாறுறதில்ல. அதனால் நான் எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் இந்த மாதிரி குழம்புலாம் வைக்கும்போது அதில் வந்து போட்டுடுறது, அதுலேருந்தே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ இப்போ வந்து மீன் வந்து வறுத்துக்கலாம். மீன் தேங்காய் எண்ணெயில் இல்லை வெண்ணெயில் வந்து வறுக்கும்போது அதில் வந்து காரம் வந்து கம்மியாயிடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாக வந்துட்டு மேக்னேட் பண்ணும்போதே அதில் வந்துட்டு எலுமிச்சைப்பழம் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி தனி மிளகாய் பொடி வந்து கொஞ்சம் வந்துட்டு அதிகமாகவே வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சப்புன்ற ஃபீல் வந்து இருக்காது. ஸோ நம்ம எப்பயும் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். டீப் ஃப்ரை மட்டும் பண்ணக்கூடாது, ஷாலோ ஃப்ரை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி மதியம் என்னுடைய லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா குழம்புல போட்டுருந்த குழம்பு மீன் 2, அதுக்கப்புறம் வந்து அதில் போட்டுருந்த வெஜிடபிள்ஸ் கத்திரிக்காயெலாம் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 3 பீஸ் வந்துட்டு மீன் ஃப்ரை வந்து வச்சுருக்கேன். இதுதான் மதியம் லஞ்சுக்கு எடுத்தேன். ஈவினிங் டைம் போல் நான் வந்து ஒரு க்ரீன் டீ வந்து எடுத்துருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் டீ தான், வெறும் டீ தூள் போட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் புதினா வந்து போட்டிருக்கேன். இதான் வந்து ஈவினிங் போல் நான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் தம்பிள்ஸ் ஒர்க் அவுட் தான் வந்து பண்ண போகிறேன். அதை வந்து டைம் லேப்ஸ்லேயும் போடல, அதே மாதிரி ஸ்பீட்லேயும் காட்டல. உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும், பட் உங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நான் இது வந்து யூடியூப்பில் வீடியோஸ் வந்து பார்த்து தான் பண்ணுறேன். எனக்கு வந்துட்டு பர்சனலாக இது வந்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தெரியாது. நான் ஏதாவது 1-2 தப்புகள் வந்து பண்ணியிருப்பேன், சரியாக வந்து பண்ணாமல் இருப்பேன். அதனால் அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கூட பார்த்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம்.
dumbbells before பண்ணிக்கோங்க. ஓகே, பொறுமையாக கீழே உட்காந்து எழுந்திரிக்கணும். உட்காந்து போது இப்படி ஃப்ரெண்டாக போகக்கூடாது, நீ வாங்கக்கூடாது. ஓகேவா? இப்படியே பிடிச்சிங்களா? 1 2 இப்படி சைடில் வந்துடுங்க. பிடிச்சிங்க. ஸோ ஒர்க் அவுட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 hour கிட்டே போச்சு. ஒரு சில ஒர்க் அவுட் வந்து ஸ்பீடில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ ஒர்க் அவுட் முடிச்சுட்டு நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்துட்டு ஃபிஷ் வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுதான். அதில் வந்துட்டு ஒரு பீஸ் வந்து ஃபிஷ்ஷும் அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு வெங்காயம் லெமன்லாம் வந்து வச்சுருக்கேன். வெறும் வாயில் தானே சாப்பிட போகிறோம். லெமன் வந்து புழிஞ்சு சாப்பிட்டோன்னா அந்த காரம் வந்துட்டு நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாது. டின்னர் முடிச்சுட்டு பசுமஞ்சள் வந்து எடுத்துக்கிட்டேன். இன்னையோட டே எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அடுத்த தடவையில் இருந்து நான் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு காட்டுறேன். இது உங்களுக்கு ஓகேவா இல்லைனா வந்துட்டு ஸ்பீட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.